الرحمن الرحيم للفقراء الذين أحصروا في سبيل الله. ඉතින් නාංගල්ල මුස්ලිම් මහා විද්‍යාලය කියලා කියන්නේ දවසින් දවස දරුවන්ට ඉතා හොඳ අධ්‍යාපනය ලබා දෙන තෝතැන්නක් බවට පත් වෙමින් ඉදිරියට ගමන් කරන විද්‍යාලයක් බවට අද පත් වෙලා නාංගල්ල විදුහලේ විදුහල්පතිතුමා ඊටාම උනන්දුවෙන් පාසලේ අභිවෘද්ධිය තකා වැඩ කරන විදුහල්පතිතුමෙක් කියලා. මට ඒ බව
අද කලාප අධ්‍යක්ෂතුමියක් දැනුම් දුන්නා. එතුමා මෙතෙන්ටපත් වෙලා ටික කාලයයි. නමුත් පාසල ශීඝ්‍ර වර්ධනයක් දියුණුවක් ලබනවා කියලා. பள்ளி வாயில்களை கட்டி போதாது, அந்த பள்ளி வாயில்களே தொழுகின்ற சுஜூது செய்கின்ற மாணவர்களை உருவாக்க வேண்டும். உங்களுடைய வீடுகளில் உருவாக்குவது, உங்களுடைய மதரசாக்களில் ஜாமியாக்களில் உருவாக்குவது, அல்லது 198% மாணவர்களை பராமரிக்கின்ற இந்த பாடசாலைகளில் உருவாக்குவது. நிச்சயமாக ஒவ்வொரு கிராமத்திலும் 102% இல்ல மதரசாக்களிலும் குல்லியாக்களிலும் மாணவர்கள் மார்க்கத்தை படிப்பது. 98% மாணவர்கள் அவர்களுடைய நல்ல அஹ்லாக்கையும் ஈமானையும் இஸ்லாத்தையும் நல்ல ஒரு பிள்ளை என்ற ஒரு ஆளுமையுள்ள மாணவனை உருவாக்குவது இந்த பாடசாலைகளாகும். இந்த பாடசாலைகளை கவனிப்பது எங்களுடைய புத்திஜீவிகள், வசதியுள்ள தனவந்தர்கள் அத்தனை பேருடைய கடமையாகும். Our school was established in 1945. With a proud history, our school has been developing through different periods, preserved dedication and worthy administration. From its humble beginning, with the support of past and present students, along with the cooperation of everyone, it has reached the peak of success. நாங்கள் வாழும் பூமீது நாங்கள் இல்லறம், இங்கு சேரும் இந்த சனங்கள் எல்லாம் நம்ம ஊருதான். உள்ளத்தில் நல்லவங்க, தரும் பாசத்தில் வல்லவங்க, உள்ளத்தில் நல்லவங்க, தரும் பாசத்தில் வல்லவங்க. இது ஊரின் திருநாளே, நாங்கள் வாழும் பூமீது நாங்கள் இல்லறம், இங்கு சேரும் இந்த சனங்கள் எல்லாம் நம்ம ஊருதான். أحييكم بتحية الإسلام تحية مباركة من عند الله سبحانه وتعالى. السلام عليكم ورحمة الله وبركاته. نهنئكم سفارة دولة الكويت لدى كولومبو بمناسبة حفل افتتاح المبنى الجديد لمدرسة بدرية الوكيان تقع في منطقة ناقلة، والذي تم تمويله
جمعية الرعاية الإسلامية في دولة الكويت بالتعاون مع جمعية الحماية الإسلامية الخدمات الإسلامية في جمهورية سريلانكا. وتعرف السفارة عن صادق تقديرها لمدير هذه المدرسة والشيخ نور الله الأمين العام جمعية الحماية الخدمات الإسلامية وتعقب المدرسة இலங்கையிலே இருக்கின்ற குவைத் தூதரகம் இந்த பாடசாலையிலே கடமை புரிகின்ற கௌரவ அதிபர் அவர்களுக்கும் இந்த கல்லூரி கட்டி முடிப்பதற்காக வேண்டி சகல உதவிகளையும் பொறுப்பேற்று செய்த அஷேக் நூருல்லா நலீமி அவர்களுக்கும் இந்த பாடசாலையின் ஆசிரியர் குழாம் உட்பட ஏனைய அனைவருக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டு இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது அன்பான அழைப்பை ஏற்று பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்து எங்களை விட்டு பிரியாவிடையாக சென்றுவிட்ட மாகாண ஆளுநர் திருமதி ஜானகி ராஜரத்ன அவர்களுக்கு நாம் முதல் கண் எமது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோன்று விசேட அதிதிகளான கேகாலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மனோஜ் ராஜபக்ஷ அவர்களுக்கும் இலங்கைக்கான குவைத் தூதரக பிரதிநிதி அஷேக் எம் ஃபிரோதோஸ் நலீமி அவர்களுக்கும் அல்ஹிமா இஸ்லாமிக் சேவிஸ் நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அஷேக் எம் நூருல்லா நலீமி அவர்களுக்கும் வரகாபலி பிரதேச சபையின் தவிசாளர் கௌரவ சந்தன ஹேரத் அவர்களுக்கும் அல்ஹிமா இஸ்லாமிய சேவிஸ் நிறுவனத்தின் தலைவர் MSA பாரி அவர்களுக்கும் அல்ஹிமா இஸ்லாமிய சேவிஸ் நிறுவனத்தின் உபத்தலைவர் அல்ஹாஜ் ARM அமீனுத்தீன் அவர்களுக்கும் அல்ஹிமா இஸ்லாமிக் சேவிஸ் நிறுவனத்தின் திட்டமிடல் முகாமையாளர் AN சகீப் அர்சலான் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.